அப்துல் கலாம் பதவி ஏற்று முதல் நாள் அந்த ஜனாதிபதி மாளிகைக்குள் நுழைகிறாராம். அவர் நுழையும் போது வாசல்ல ஒருத்தன் இந்த பெரிய உயரமா வெள்ளை ட்ரெஸ் போட்டு விசிறி வச்சு தலைப்ப வச்சு நிக்கிறான். இவரை பார்த்தோன்னா பட்டுல உட்கார்றான். இவர் பார்த்தாரு, என்னடா மத்தவன பட்டுன்னு எழுஞ்சாதான மரியாதை, இவன் உட்கார்றானே, என்ன உட்கார்றான்னு பார்த்தா உட்கார்ந்து ஷூவை கேட்ட போயிருக்கான். என்னன்னா, எனக்கு வேலையே இதான் சார், வயசாய் காலத்துல இருந்து உள்ள வந்தவன அங்க ஷூவை கேட்டுவேன்னாரு. அவர் சொன்னார், அதெல்லாம் ஒண்ணு வேணாம், ஏன் ஷூவை கேட்ட எனக்கு தெரியும், இல்ல இருந்து நீ வேலைக்கு வேணான்ட்டாரு. அவன் ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டான். சுத்தி நிக்கிறவனா பார்த்தா, என்னடா வந்த முதல் நாளே ஒரு ஆளை காலி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு. அவன் ஒண்ணு அழுதுட்டு அப்படி நாலும் கையை காட்டினான். வாட் இஸ் சேயிங், என்ன சொல்றான்னாரு. இல்ல அவனுக்கு 4 பசங்கன்றாரு. ஓ சரி சரி, அப்ப இந்த வேலை வேணாம், பின்னால முகல் தோட்டம் இருக்குல்ல, அதுல போய் தண்ணி தெளிக்கிற வேலையை பாரு நம்ம சுட்டார். தண்ணி தெளி பூ தொட்டி 5 வருஷம் முடியுது. பதவியை விட்டு 2 சூட்கேஸோட அந்த வெளியே வராரு. வெளியே வந்தோன்னா பட்டு நின்று, நான் முதல் நாள் ஒருத்தனை அங்க அனுப்பிச்சேன்ல, அவனை கூப்பிடுனாரு. ஏன் அவனை கூப்பிட சொல்றாரு, கூப்பிட்டு வந்தாங்க. வந்தவன சொன்னாரு, என்னமோ அன்னைக்கு ஒன்ன வேலையை விட்டு எடுத்துட்டாங்கன்னு அழுது, இன்னைக்கு என்ன வேலையை விட்டு எடுத்துட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இது இல்ல செய்தி அப்படின்னு சொல்லிட்டு, நீ அந்த தண்ணி தெளிச்சல, அந்த 2 தண்ணியை வாளி கொண்டு வந்து என் சூட்கேஸ் மேல தண்ணி தெளியான்னாரு. ஒன்னும் சுத்தி இருக்கிற ஆள்லாம் அந்த PM நாயர் ஒருத்தர், அவர் எழுதுன புத்தகத்துல தான் நான் படிச்சேன். அப்படி தண்ணி என்ன தண்ணி தெளிக்க சொல்றீங்க, உள்ள ட்ரெஸ் இருக்கும், ஃபைல்ஸ் இருக்கும், நீங்க படிக்கிற புக்கெல்லாம் இருக்கு, ஏன் தண்ணி தெளி அப்படின்ட்டு தெளிச்ச பிறகு அப்துல் கலாம் சொன்னாராம், நான் ஏன் தெரியுமா தெளிக்க சொன்னேன், ஜனாதிபதி மாளிகையின் தூசை கூட நான் எடுத்து போகவில்லை என்பதை இந்த சமூகம் சொல்ல வேண்டும். இந்த தகவல் எங்கிருந்து கிடைத்தது? நுட்பம்.